Vandana, I have a surprise for you. Surprise? What is it? It's about a dance performance. Is it a contemporary performance? No, let me give you another chance. Guess it. Sorry, I'm very poor in guessing. You can say. I'm not going to reveal it and I'll make you experience. Along with you, it's time for our audience to guess. Keep guessing. மண்ணுக்கு வந்த நாள் இந்த நிலவு நம் பூமிக்கு வந்த நாள் சில் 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 மழையே எங்கே இருந்தாய் நீ எங்கிருந்து எங்கிருந்து இங்கே விழுந்தாய் இன்றே இன்றே நீ மண்ணுக்கு வந்த நாள் இந்த நிலவு நம் பூமிக்கு வந்த நாள் சட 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 மழை வந்து ஒன்னே தொட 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 வந்தாச்சு பட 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 நெஞ்சு குறைந்தான் சுட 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 வழியே வழியே இடி மட்டும் பயங்காட்டும் தை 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 என தூரல் சதி போடும் சில் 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 மழையே எங்கே இருந்தாய் நீ எங்கிருந்து எங்கிருந்து இங்கே விழுந்தாய் யாரந்த வானிலே பட்டாசு வெச்சது மழை சொட்டும் போதிலே தும்முன்னு வெடித்தது வெளியே ஒரு நீர்மழை ஜோராக பெய்யுது உள்ளே ஒரு நிஜமழை சந்தோஷம் செய்யுது மழை வண்ண உண்மை சொல்லு எனக்காகத்தான் நீ வந்தாயா வா நீ வா சில வம்புகள் செய்வோம் வா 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 ஒரு வானவில் கொண்டு வா மின்னல்கள் பிடிச்சுதா பாஞ்சாவும் போடலாம் கடலேறி இறங்கி வா மங்காத்தா ஆடலாம் இரவெல்லாம் குதிக்கலாம் பகலெல்லாம் தூங்கலாம் அழகான பெண்ணுக்குள் ஆனந்தம் கொடுக்கலாம் 12 மணிக்கு மேல யாருக்கும் தான் உண்மை இல்லை சோ சோ என கொட்டது நீரோட்டம் ஓ ஓ இது ராத்திரி கூத்தாட்டம் சில் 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 மழையே எங்கே இருந்தாய் நீ எங்கிருந்து எங்கிருந்து இங்கே விழுந்தாய் நா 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 The energy was contagious. I could not believe my eyes. Yes, yes.
Their spin and splash moves added a grace to the rain dance. They have brought a whole new vibe to this dance floor. I thoroughly enjoyed the performance. It always seems impossible until it's done. Here we made it today.